அருமையான பிளேஸ் மக்களே. இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குன்னு எனக்கு தெரியாம போச்சு. நேற்று மேட்டூர் போயிருந்த மக்களே. மேட்டூர்னாவே நமக்கு 3 விஷயம் தான் ஞாபகம் வரும். ஒன்னு டேம், இன்னொன்னு பார்க்கு, அப்புறம் மீன். அங்க போனது 5 மணிங்கிறதுனால பார்க்குள்ள போனாலும் வேஸ்ட் தான். அதனால சரி மீனாச்சா சாப்பிடுமே அப்படின்னு மீன் ஒரு பிளேட் வாங்கி சாப்பிட்டோம். மீனாவே டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், சொல்லி வெறுப்பேற்ற வேணாம்னு நினைக்கிறேன். இதுவும் இல்லாம மழை வேற வந்துருந்துச்சு. சுட சுட சாப்பிட்டுருப்போம். எப்படி இருக்குன்னு நீங்களே பாத்துக்கோங்க. டூர் போனா ஐஸ்கிரீம் சாப்பிடணும் அப்படின்னு ஒரு சம்பிரதாயம் இருக்கு. மழையே பெஞ்சாலும் சரிடா அப்படின்ட்டு வாங்கி அழுத்திட்டு வந்துட்டேன். மேட்டூர் போயிட்டு வந்தப்பயே நார்மலா தான் இருந்துச்சு. ஆனா நம்ம ஊருக்கு வர வழியில ஒரு இடத்த பார்த்தேன் பாருங்க गाइस. பா சொர்க்கம் மக்களே, அருமையா இருந்துச்சு. விட்டா அங்கேயே படுத்து தூங்கி இருப்பேன். ஆனா ராத்திரி ஆக போதே அப்படிங்கறதுனால வீட்டுல அடிச்சு இழுத்துட்டு வந்துட்டாங்க. என்ன பண்றது, வர வழியில வாயை திறந்து வேடிக்கை தான் பார்த்துட்டு வந்தேன். சரி இந்த இடத்துல விளாக் போடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா கீழே ஒரு பச்சை கலர்ல ஆட்டோ போட்டு விட்டுருங்க. சரி பார்த்துட்டு இருங்க, போயிட்டு வரேன், டாட்டா.